இது ட்ரிவாண்ட்ரம் டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய ட்ரிவாண்ட்ரம் டிஸ்ட்ரிக்ட்டுக்கான ஐடென்டிட்டிஸில் ஒன்றான ரொம்ப அழகான ஒரு ஏரி, வெள்ளாயணி காயல்னு சொல்லுவாங்க. பாருங்கள், இந்த ரோடோட 2 பக்கமும் காயல் தான். ரொம்ப விரிஞ்சு பறந்து அழகான இடம். பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த பக்கம் க்ளவுடியாக இருக்குது. அதே டைமில் லேக்கோட அந்த பக்கம் வந்து ரொம்ப சன்னியாக இருக்கும். ரொம்ப அழகான ஒரு ஃபினாமினா நடக்கக்கூடிய நேரத்தில் தான் நாங்கள் இங்கே இந்த இடத்துல இருக்கோம் இப்போது. ரொம்ப பியூட்டிஃபுல்லான இடம். மழை டைமில், எஸ்பெஷலி மழை டைமில் வந்து நம்ம விசிட் பண்ணோன்னா கண்களுக்கு ரொம்ப குளிர்ச்சியான, இப்போவும் அப்படி தான், ரொம்ப அழகாக இருக்குது பார்த்திங்களா. ரொம்ப விரிஞ்ச அந்த எட்ஜில் எல்லாம் பாருங்கள், அந்த க்ரீனரி, மரங்கள், ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு காயல். நீங்கள் ட்ரிவாண்ட்ரம் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், கன்னியாகுமரியில் இருக்கிறவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. உங்களுக்கு பார்க்க சான்ஸ் கிடச்சிதுன்னா நீங்கள் மிஸ் பண்ணாமல் போய் பாருங்கள். ரொம்ப பெரிய ஒரு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி வந்து இதுக்கு பக்கத்தில், இந்த ஏரிக்கு பக்கத்தில் தான் இருக்குது. இங்கே பாருங்கள், அங்கேருந்து க்ளவுடியாக மழை, அந்த பக்கம் ஆக்சுவலி மழை பெய்துட்ருக்கு இப்போது. இந்த நம்ம காட்டக்கூடிய இந்த ஸ்மோக்கியாக இருக்கக்கூடிய இடம் வந்து மழை பெஞ்சிட்ருக்கக்கூடிய இடம். ஆனால் அதே டைமில் இந்த பக்கம் வந்து ரொம்ப சன்னியாக மழை ஒன்றும் இல்லாமல் இருக்குது. இந்த பக்கத்துலேருந்து அந்த பக்கத்தில் வந்து மழை ட்ராவல் பண்ணி வந்துட்டுருக்குது பாருங்கள். இந்த வேவி மாதிரி, அலை மாதிரி தெரியுது இல்லையா, அந்த மழை பெய்கிறதும் அந்த பக்கம், ஏரியோட அந்த பக்கத்துலேருந்து இந்த பக்கத்தில் வந்து மழையும் காற்றும் சேர்ந்து வந்த ஒரு சீன். இங்கே மேலே பாருங்கள், க்ளவுடியாக, ரொம்ப அழகான இடம்.